வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணங்கிட்ட ஒரு ஸ்மால் டவுட் கேட்டிருந்தோம். என்னென்னா இந்த மீனோட ரேட் எவ்வளோ, நீங்கள் வாங்கிட்டு போய் எவ்வளோ விற்பீங்க அப்படின்ற ஒரு சின்ன டீட்டெயில் கேட்டிருந்தோம். அவர் அதை சொன்னார், இருந்தாலும் சரியாக காதில் விழல. அதாவது இந்த மீன் அவர் வாங்கினது 650 ரூபாயாம். அவர் எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணுற இடத்துல 700 இல்லை 720 ரூபா விற்பேன்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மீனுக்கு அவரோட கமிஷன் பார்த்தீங்கன்னா 70 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனோட பேர் கொடுவா. பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.